அப்போது அருகில் ஒரு அழகிய ஆசிரமம் இருப்பதை அவர் அறிந்து அங்கு விரைந்தார். அங்கு தன் புலன்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்திய ஒரு பிராமணர் இருப்பதை கண்டார். அவரை வணங்கிவிட்டு அவரிடம் எவ்வாறு எனது குதிரை வைகுண்டத்தை அடையும் பாக்கியத்தை பெற்றது என்று பணிவோடு வினவினார். விஷ்ணு சர்மா என்ற பெயருடைய அந்த பிராமணர் அரசரிடம், அரசே, சிறிது காலத்திற்கு முன் உங்கள் படைத்தளபதியாக இருந்த சரமெருன் இளவரசனுடன் சேர்ந்து உங்களை கொல்ல திட்டமிட்டான். ஆனால் அவன் கால்ரா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். அடுத்த பிறவியில் குதிரையாக பிறந்த அவன் விதிவசத்தால் தங்களிடம் மீண்டும் வந்து சேர்ந்தான். இப்போது நீங்கள் வாசித்த ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தை அவன் கேட்டதன் வாயிலாக அவன் வைகுண்டத்தை சென்று அடைந்தான் என்று கூறினார். பிராமணரை வணங்கி விடைபெற்ற அரசர் நாட்டிற்கு திரும்பி தினமும் அந்த காகிதத்தில் எழுதப்பட்டிருந்த ஸ்லோகங்களை படிக்க ஆரம்பித்தார். சிறிது காலத்திற்கு பிறகு தன் மகனை கவுட தேசத்தின் அரசராக அறிவித்துவிட்டு தான் வனத்திற்கு புறப்பட்டார். அங்கு தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் 15ஆம் அத்தியாயத்தை படித்தார். அதன் மூலம் விரைவாக பகவானின் திருப்பாதங்களை அடைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, யசோதநந்தன விரஜ ஜன ரஞ்சன, யசோதநந்தன விரஜ ஜன ரஞ்சன, யமுனா தீரா வனசாரி, யமுனா தீரா வனசாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி, ஜெய ராதா மாதவா குஞ்ச பிஹாரி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் சொல்லுங்க பிரபு, எல்லாரும் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 15வது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேக் சார்பாக ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? வரல மாதாஜி. இன்னும் வரலீங்களா? அப்ப வந்துருச்சு மாதாஜி. வந்துச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகம். இதுல 20 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த அத்தியாயத்தை பார்க்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னையோட அத்தியாயத்துக்கு போறதுக்கு முன்னாடி குரு பிரணவ மந்திரத்தை வாசிச்சிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं
ततादिस्वपदान्तिहम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्यति नामिनी नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. சோ நேற்றுக்கு அத்தியாயம் குணத்ரய விபாக யோகம். இந்த முக்குணங்கள்ல முக்குணங்களை பத்தின ஞானத்தை நேற்று பார்த்தோம். சோ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது புருஷோத்தம யோகம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி நம்ம சொல்றோம் இல்லையா, பகவானை எப்படின்னு கூப்பிடுறோம், புருஷோத்தமர் அப்படின்னு கூப்பிடுறோம். சோ அவரே அந்த புருஷோத்தம யோகத்தை நம்ம தெரிந்து கொள்வதன் மூலமாக அவரை முழுவதுமாக தெரிந்து கொள்கின்றோம். கிருஷ்ணரை அறிவதற்குண்டான யோகம் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனி நமக. அத பஞ்சதசோऽध्यायः புருஷோத்தம யோக. ஸ்ரீ பகவான் உவாச்ச உத்வா மூலம் அதசாஹம் அஸ்வத்தம் பிராஹுர்யம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேதச வேதவேத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம யூஸ்வலா மரங்களை பார்த்தா அதோடைய வேர் எப்படி இருக்கும், கீழ் நோக்கி இருக்கும் இல்லையா. ஆனா இங்க எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த வேர் மேல் நோக்கி இருக்கு, அதோடைய கிளைகள் எல்லாம் கீழ் நோக்கி இருக்கு, அதோட இலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேத பதங்களை கொண்டதாக இருக்கு. அது என்ன மரம்? அது ஒரு ஆலமரம். ஒரு ஆலமரத்தை பார்த்தா எப்படி வேர்கள் எல்லாம் தொங்குது இல்லையா, அது போல இங்க ரிவர்ஸ்டா இருக்கு. இந்த மாதிரியான தலைகீழான மரத்தை நம்ம எங்க பார்க்க முடியும்? நீர்நிலைகள்ல தான் பார்க்க முடியும். தண்ணி இருக்கு அப்படின்னாக்கா அந்த மரத்தோட பிம்பம் அதுல தெரியும் போது நமக்கு எப்படி தெரியும்? வேர் மேல இருக்க மாதிரி இருக்கும், கிளைகள் கீழே இருக்க மாதிரி இருக்கும். சோ இது ஏன் இங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, நாமெல்லாம் மேலிருந்து கீழிறங்கி வந்த ஜீவாத்மாக்கள். அப்ப நம்மளுடைய நித்தியமான அந்த லோகத்துக்கு போக நம்ம ட்ரை பண்ணணும் இல்லையா. சோ அதை எப்படி ட்ரை பண்றது? அந்த வேத பதங்களை கொண்ட, அப்ப இந்த ஞானத்தை தேர்ந்து படித்து கற்றறிந்து உண்மையான தன்னுடைய ஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு பகவானிடத்தில் மேல் நோக்கி செல்றதுக்கு நம்ம பிரயத்தனம் பண்ணணுமே தவிர்த்து கீழ் நோக்கி அல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அடுத்த ஸ்லைட்ல நம்ம ரொம்ப தெளிவா அந்த மரத்தை பார்ப்போம். ஓகே. சோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய நித்தியமான இடம் கோலோக விருந்தாவனம் அப்படின்னு பாக்குறோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நித்திய வாசஸ்தலத்துலதான் நம்ம இருந்தோம். அப்ப அங்க இருந்து ஏன் இங்க வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்மளும் அவரை போல அனுபவிக்கணும், புலனின்பத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற, அவரை மாதிரி என்னையும் நம்மளையும் புகழணும் அப்படின்ற அந்த ஆவல் வந்ததுனால
பகவான் கிருஷ்ணருடைய ஏற்பாட்டின் கீழே இந்த தற்காலிகமான உலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன அப்படின்னாக்கா பகவானுடைய நித்திய சேவகன். நம்ம அவர்கிட்ட இருந்து வந்தவங்க, நம்ம மீண்டும் அவரிடத்தில் சென்று சேரணும். இது கட்டாயமான ஒரு இது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. எப்படி பெற்றோர் வந்து குழந்தைங்க தன் வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்ப்போடு இருக்காங்களோ அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு. அத அந்த அதை புரிந்து கொண்டு இந்த பௌதீகமான விஷயங்கள்ல நம்ம பற்றுதல்களை விடுத்து அவரை சென்று சேர்வதற்கு முயற்சிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம இங்க பாக்குறது உயர்ந்த லோகமான கோலோக விருந்தாவனம், நித்தியமான ஒரு லோகம். அடுத்தது அதுக்கு கீழே நம்ம அந்த கோலோக விருந்தாவன சார்ட் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியும். இது ஜஸ்ட் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ரெண்டுத்துக்கும் மத்தியில நிறைய லோகங்கள் இருக்கு. இது வந்து பிரம்மர் இருக்கக்கூடிய சத்தியலோகம். பிரம்மதேவரும் பாத்தீங்கன்னா ஜீவாத்ம தத்துவம்ன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேர் மேல இருக்கா, நம்மளுடைய கிளைகள் எல்லாம் கீழே இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க நம்ம ரொம்ப பௌதீகமாக பற்றுதல் இருக்க இருக்க நம்ம என்ன பண்ணுவோம், கீழ் நோக்கி செல்கின்றோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து இந்த பற்றற்ற கடமைகளை செய்யும் போது இந்த கிளைகள் எல்லாம் வெட்டி சாய்த்து, வேரெல்லாம் வெட்டி சாய்த்து நம்ம மேல் நோக்கி செல்ல முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க இன்னொரு கரெக்டா தெளிவான ஒரு பிம்பம் இருக்கு பாருங்க. 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அத ஷோத்வம் பிரஸ்ருதா வாசிங்க மாதாஜி வாசிங்க. अदसोर्त्वं प्रश्रुतास्तस्य साका गुणप्रवृत्ता विषयप्रवाला अधस्तमूलान् अनुसन्दतानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. இம்மரத்தின் கிளைகள், இந்த பிரான்ச்சஸ் இருக்கு இல்லையா, அது எப்படி வந்து வளப்படுத்தப்படுகிறது, ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னாக்கா ஜட இயற்கையோட முக்குணங்களால. ஜட இயற்கை அப்படின்னாக்க இந்த பௌதீக லோகம். சோ நமக்கு இது தற்காலிகமான லோகம். இந்த லோகத்தோட சுபாவம் என்ன அப்படின்னாக்கா அந்த 3 குணங்கள். சோ அந்த 3 குணங்களால இது ஸ்ட்ரென்த் ஆகுது. சத்துவ குணம் வந்து நன்மை பயக்கக்கூடிய குணமாகவே இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம், திருப்பி நான் வந்து நிறைய நல்ல விஷயங்களை பண்றேன்ற அந்த அகங்காரம் வரதுனால மீண்டும் நம்ம வீழ்ச்சி அடைந்து திருப்பி நம்ம இந்த பௌதிக லோகத்திலே சுழன்று கொண்டிருக்கின்றோம். சோ அதனாலதான் அது வந்து அந்த மமதை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய பயணம் எப்படி இருக்கு, கீழ் நோக்கி போகுது அப்படின்னு பார்ப்போம். சோ இந்த ஜட இயற்கையோட முக்குணங்களால இந்த கிளைகள் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணப்படுது. சோ இது அதனால என்ன ஆகுது, மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் இந்த மரம் விரிகின்றது. எப்ப இந்த ஜட இயற்கையோட முக்குணங்கள்ல இருந்து நான் விடுபட்டு பகவானை அடையணும்னு பிரார்த்தனை பண்றோமோ அப்ப நம்ம மேல் நோக்கி செல்கின்றோம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நம்மளுடைய நிலை வந்து கீழ் நோக்கி விரிகின்றது. இன்னும் பௌதிக பற்று அதிகமாக அதிகமாக அந்த 3 குணத்தினால நம்ம என்ன பண்றோம், கீழ் நோக்கி விரிகின்றது. சோ உப கிளைகள் புலனென்ப விஷயங்களாகும். இந்த புலனென்ப விஷயங்களை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்கா ஒரு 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 தெளிவான பாதை வந்து நமக்கு கிடைச்சிடும். சோ இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகின்றது. சோ எனக்கு இன்னும் வேண்டும் வேண்டும் நினைக்க நினைக்க நம்ம மீண்டும் கீழ் நோக்கி செல்கின்றோம். சோ இந்த மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லக்கூடிய வேர்கள் பலநோக்கு செயல்களால பந்தப்படுத்தப்படுகின்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம். 3வது 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஆல்மோஸ்ட் 15 ஸ்லோகமே இருக்கும். எல்லாரும் ஒன்னொன்னு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நாரூபம் அஸ்யேஹ ததோ பலம் யதே நாந்தோ ந சாதிர்ன நச சம்திருஷ்டோ அஸ்வத்வம் ஏனம் சுவிருடமூலம் அசங்க சஸ்திரேன திருடேன தித்தவா தத பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயா தம் ஏவ சாத்தியம் புருஷம் பிரபத்தியே யத பிரவர்த்தி பிரசுருதா புராணி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. உங்க உடம்பு பரவாயில்லைங்களா இப்போ? பரவாயில்ல, சுமாரா இருக்கு. ஓகே ஓகே பிரபு, உடம்பு பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இந்த மரத்தோட உண்மையான ரூபம் இந்த லோகத்துல இருக்காது இல்லையா? நம்ம வேர்கள் எல்லாம் கீழ் நோக்கி தான் நம்ம பார்த்திருக்கோம். மேல் நோக்கி பார்க்கக்கூடிய இது எங்க நம்ம பார்த்திருக்கோம். இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இதோடைய வேர்கள் வந்து
மேல இருந்து ஆன்மீக லோகத்துல இருந்து இறங்கி வருகின்றது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். இதோட ஆதியும் அந்தமும் நமக்கு தெரியலனாலும் கூட இந்த இந்த கீழ்நோக்கி செல்லக்கூடிய அந்த இது நமக்கு தேவையில்லை. நம்ம உயர்ந்த லோகத்துக்கு போகணும் இல்லையா? அதனால இதை எப்படி நம்ம வெட்டி சாய்க்க முடியும் அப்படின்னாக்கா பற்றின்மை, பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்யறதுனால பௌதீக பந்தத்துல நம்ம ஆட்கொள்ளப்பட மாட்டோம். அதனால மீண்டும் கீழ் நோக்கி நாம செல்லாமல் நம்மளுடைய பயணம் மேல் நோக்கி செல்லும். சோ அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரம புருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ நம்ம செய்ய வேண்டிய செயல் இங்க என்ன? நம்ம மீண்டும் மீண்டும் பௌதீக பலத்துல நம்ம பௌதிகமான விஷயத்துல நம்ம லயிக்கும் போது இந்த பிறப்பு இறப்புன்ற சம்சார சாகரத்துல உழன்று கொண்டிருக்கின்றோம். அதனால நம்முடைய கடமைகளை பற்றற்று செய்வதன் மூலமாக இந்த கீழ் நோக்கி செல்லாமல் நம்மளுடைய பயணம் மேல் நோக்கி பகவானை நோக்கி இருக்கும். அப்ப நம்மளுடைய அந்த போய் சேர வேண்டிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பகவானுடைய நித்தியமான தாமத்துல இருக்கும். அவரிடத்தில் சரணடைய வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதே. நாதத் பாஸ்யதே சூரியோ நசசாங்கோ சாங்கௌ ந பாவக யத் கத்வான நிவர்த்தந்தே தத் தாம பரம் மம. ஹரே கிருஷ்ணா மாதே. வாழ்வோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணம் மாதாஜி. மாதாஜி செந்தில் பிரபு வரலீங்களா இன்னைக்கு? சுரேஷ் பிரபு இருக்காங்க தானே? இருக்காரு மாதாஜி. ஓகே மாதாஜி. செந்தில் பிரபு வரலன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சுரேஷ் பிரபு இருக்காரு, செந்தில் பிரபு வரல. சுரேஷ் பிரபு அடுத்து வாசிங்க பிரபு, நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா வாசிங்க. சோ எனது அந்த பரம வாசஸ்தலம், பகவானே அவருடைய வாசஸ்தலத்தை பத்தி சொல்றதுனால இது புருஷோத்தம யோகம் அப்படின்னு பாக்குறோம். என்னுடைய அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது கிடையாது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதே இல்லை. பகவானுடைய அந்த நித்தியமான வாசஸ்தலம் கோலோக விருந்தாவனம், அது சுயமாக ஒளியூட்டப்பட்டது. அதுல நமக்கு இந்த இரவு பகல்ன்ற மாதிரி சூரியன் சந்திரன் மின்சாரம் அதெல்லாம் நெருப்பெல்லாம் அங்க இல்ல. அது சுயமாகவே தேஜஸை உடையது. சோ அங்க போயிட்டோம் அப்படின்னாக்க நாம மீண்டும் இந்த ஜடலோகத்திற்கு வரமாட்டோம். சோ அததான் பாக்குறோம். இந்த தாமரை இதழுக்கு உள்ளார இருக்கு இல்லையா கோலோக விருந்தாவனம். நம்ம ஒன்ஸ் அங்க போயிட்டோம் அப்படின்னாக்கா மீண்டும் இந்த பௌதிக லோகத்திற்கு வருவதே இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். அங்க இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையுமே பாத்தீங்கன்னா ரொம்ப திவ்யமானது, நித்தியமானது அப்படின்றத பாக்குறோம். 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிங்க. மாதாஜி சுமித்ரா மாதாஜி இருக்கீங்க. பிரபு வாசிங்க. வாசிங்க பிரபு. மமைவாம்சோ ஜீவ லோகே ஜீவபூத சனாதன மனஷஷ்டானிந்திரியாணி. மனஷஷ்டானிந்திரியாணி. அவரு வெளியே இருக்காரோ என்னவோ தெரியல மாதாஜி. மனசஷ்டானி இந்திரியாணி கர்ஷதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த கட்டுண்டு உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லோரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். நம்ம அதை ஆல்ரெடி பார்த்திருக்கோம். பகவான் அக்கண்டமானவர். அவர் விபு ஆத்மா. அவரிடத்திலிருந்து வந்த நாம் அவருடைய துகள் அணு ஆத்மா. எப்படி ஒரு பெரிய பெரிய நெருப்பு பிழம்பு இருக்கும்போது அதுல இருந்து ஒரு சிறு துளி இருந்தோ அது போல நாம் அவருடைய நித்தியமான அம்சங்கள். இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால் நம்ம இந்த 3 குணங்கள்ல நம்ம ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்புன்றதுல நம்ம மாட்டிட்டு இருக்கோம். அதனால மனம் உட்பட 6 குணங்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர் அப்படின்றத பகவானே சொல்றார். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரீரம் யத் யப்னோதி யச்சாப்யுத்க்ரமாதீஸ்வரः கிருஹித் வைதானி ஷம்யாதி வாயுர் கந்தானி வாஷயாத். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதைப் போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். சோ எப்படி ஒரு இடத்துல சமைப்பாங்க, ஆனா அதோடைய வாசம் பாத்தீங்கன்னா அந்த வீடு முழுவதும் பரவி இருக்கு. அது போல நம்ம வாழ்நாள் முழுவதும் என்ன செயல்களை செய்தோமோ அந்த அந்த செயல்களின் நினைவு அலைகளை கொண்டு நம்மளுடைய அடுத்த பிறவி நிர்ணயிக்கப்படுகின்றது அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஜடாபிரதரோட கதை மற்ற கதைகள்லயும் பார்த்தோம். சோ மரணத்தின் தருவாயில் நம்ம என்ன பண்றோம், ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு இந்த ஆத்மா பயணிக்கின்றது. மீண்டும் அந்த உடலை விட்டு வேறொரு உடலுக்கு. சோ இந்த மாதிரி ஆத்மா மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆத்மா நித்தியமானது. இந்த உடல் மட்டும்தான் அழியக்கூடியது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே श्रोत्रं கிருஷ்ணா. चक्षुः स्पर्शनं च रसनं हरे कृष्ण घ्राणम् माताजी। एव च श्रोत्रं अधिष्ठाय மனுஷ்யாயம் விஷயான் உபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். சோ என்ன நினைவலைவுகளோடு இருக்குமோ அதற்கு ஏற்றாற் போல ஒரு களம் நமக்கு கிடைக்கிறது. ஒரு கஷேத்திரம், அதாவது நம்மளுடைய உடல் நமக்கு கிடைக்கின்றது. இப்ப நான் வாழ்நாள் முழுவதும் சாப்பிடுறதை தவிர்த்து நான் வேற எதுவுமே பண்ணல அப்படின்னாக்கா மரணிக்கும் தருவாயிலும் எனக்கு அந்த உணவு தான் ஞாபகம் இருக்கும். ஆனா ரொம்ப அந்த கோரமான பற்களோட அடுத்த பிறவி மனிதனை விட தாழ்ந்த மிருக பிறவி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதனாலதான் நம்ம என்ன சொல்றாங்க, எப்ப நம்ம சாண்டிங் பண்ணுவோம், பகவானுடைய மகா மந்திரத்தை உச்சாடனம் செய்யணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ ஒரு தடவை பிரபுபாதர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, நம்மளுடைய இந்த செயல் நம்மளுடைய அடுத்த பிறவை நிர்ணயிக்கின்றது. சோ நம்ம எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பக்தி மார்க்கத்துல நம்மள முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு. அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் அடுத்த பிரிவுல நாயாக இருந்தாலும் ஐ டோன்ட் ஹாவ் எனி ப்ராப்ளம்ன்றாரு. ஒரு மேற்கத்திய இதுல இது பண்ணும்போது அவர் பிரபு சொல்றாரு, அப்போ ஓகே, அது உங்களுடைய இதுக்கு நாங்க இது உங்களுடைய எண்ணம் நிறைவேறட்டும் அப்படிங்கிறார். சோ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதெல்லாம் நம்மளுடைய தன்னுணர்வு பெற்ற அந்த உயர்ந்த ஆன்மீக குருக்கள் நமக்கு சொல்றாங்க. சோ அப்ப நம்ம இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சியை நிறுத்தணும் அப்படின்னாக்கா பக்தி மார்க்கத்துல போகணும். இல்ல நான் இதுலயே கம்ஃபர்டபுளா இருக்குன்னா ஓகே, அப்ப நம்ம இப்ப இருக்கிற நிலையில இருந்து பின்னாடி திரும்பி பார்த்தோன்னா உண்மையாலுமே பயமா இருக்க மாதிரி இருக்கும். எனக்கெல்லாம் பயமா இருக்கும். அப்பா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் எல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். திருப்பி இந்த பிறப்பு இறப்புல போய் நம்ம மூழ்கிறதுக்கு இதுல இருந்து இந்த பிறவிலே என்ன பண்ணா நம்ம பகவான் அடைய முடியும் அப்படின்றதுல ஸ்திரமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண பிரபு. उत्क्रामन्दं सदियं वापि विज्ञानं वा गुणान्वितं मूढा नानु पश्यन्ति ஞான சசிஷா. ஹரே கிருஷ்ணா. புதுசா யாருன்னா படிப்பாங்களான்னு. ஹரே கிருஷ்ண பிரபு. இல்ல யாருன்னா படிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பிரபு. சோ பிரச்சனை இல்லை. ஹரே கிருஷ்ணா. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். சோ இந்த ஞானம் இல்லாதவர்களுக்கு இதை பற்றின புரிதல் இருக்காது. ஆனா எவன் ஒருவன் ஞானத்தில் திளைத்திருக்கின்றானோ அவங்களுக்கு இதை உணர்ந்து கொள்ள முடியும். எதை உணர்ந்து கொள்ள முடியும்? என்னுடைய வாழ்நாள் முழுவதும் என்ன பயிற்சி செய்கின்றோமோ அதைத்தான் அந்த ஜீவாத்மா எடுத்துக்கொண்டு வேறொரு உடலை அடைகின்றது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு பாக்குறோம். 11-12வது ஸ்லோகம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாஜி. எதந்தோ யோகிஷ்ட சைலம் பஷ்யந்த பாத்மன் யவஸ்திதம் எதந்தோ யக்ராத்மானே நைனம் பஷ்யந்த விசேதச யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் பாஸ்யதே அகிலம் யத் சந்திரமசி யத் சாக்னௌ தேஜோ தத் தேஜோ வித்தி மாமகம்
हरे ஹரே கிருஷ்ண பிரபு. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். யாரெல்லாம் அந்த தன்னுணர்வுல நிலை பெற்று இருக்கிறாங்களோ அந்த ஆன்மீகவாதிகள் இதை தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்கள், இந்த மாதிரி பௌதிகமான நோக்கமோ இல்ல மாயாவாதி தன்மை கொண்டிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுணர்வில் நிலை பெறாதவர்கள். முயற்சி செய்தாலும் கூட இந்த ஞானத்தை காண முடியாது. அவங்க என்னதான் ஆன்மீகத்துல முன்னேறணும் முயற்சி செய்தாலும் இதை உணர முடியாது அப்படின்றத பாக்குறோம். சோ உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றதுன்னு சொல்றாரு. இதை நம்ம பகவானுடைய இந்த விபூதி யோகத்துல பார்த்தோம், அவர் எங்கெல்லாம் வியாபித்திருக்கார் அப்படின்றது. அந்த இந்த அறியாமைன்ற இருளை மட்டுமல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து இருளையும் விளக்கக்கூடிய சூரியனின் பிரகாசம், சந்திரனுடைய அந்த பிரகாசம், நெருப்புல இருந்து பிரகாசம் அனைத்தும் பகவானிடத்துல இருந்து வருகின்றது அப்படின்றத பார்க்கிறோம். 13வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. காமாவிஷ்ய ச பூதானி தாரயாம்யகமோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிந்துஜா மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சிந்துஜா மாதாஜி. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்குள்ளும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சோ பகவான் எல்லா இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணிட்டார். அதெல்லாம் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொசிஷனுக்கும் ஆட்களை நியமித்து அவங்களுடைய கடமைகளை செவ்வனே செய்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுவும் யாரோட சூப்பர்விஷன் கீழே? பகவானுடைய சூப்பர்விஷன் கீழே. சோ நிலவு வந்து பாத்தீங்கன்னா ஒளி பிரகாசத்தை மட்டுமல்ல குளுமையும் கொடுக்கின்றது. யாரும் பேக்ரவுண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டே இருக்கு. யார் அது? மியூட் பண்ணிக்கோங்க. அந்த கிளாஸ் நீங்க சொல்லல, நான் வாசிக்கலன்னா. மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அது யூடியூப் லைவ் போறதுனால டிஸ்டர்பன்ஸா இருக்கும் பின்னாடி. சோ அந்த சந்திரன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசமும் அந்த சந்திரன்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த குளுமையும் வந்து பகவான் அப்படின்னு பாக்குறோம். அதே சூரியன் கிட்ட பாத்தீங்கன்னா வெப்பம் இருக்கு, அதுலயும் பிரகாசம் இருக்கு. அந்த வெப்பமும் நமக்கு தேவை. ஏன்னா சூரியனோட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சூரியனோட அந்த பிரகாசம் இல்ல, சூரியன் இல்லைன்னா என்ன ஆகும்? நம்மளோட நிலைமை ரொம்ப கஷ்டம். எல்லாரும் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறது மட்டும் இல்லாம அந்த ஈரப்பதத்துல நமக்கு ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னாக்கா, துணி காயல அப்படின்னாக்கா அதுல எத்தனை ஃபங்கஸ், எத்தனை நோய்கள்லாம் தொற்றுலாம் வருது இல்லையா? அந்த சூரியனோட பிரகாசம் பட்டு அந்த இடமே வந்து தூய்மை அடைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுல இருக்கக்கூடிய தன்மையும் பகவான், அதே சமயத்துல இரவுல வரக்கூடிய அந்த சந்திரன்ல இருக்கக்கூடிய குளுமை வந்து வாழ்வு ரசத்தை இப்பதான் புரியுது. அந்த பகவான் சூரியனுடைய சந்திரனுடைய இதுல குளுமையை கொடுத்து அந்த காய்கறிகளுக்கு இருக்கக்கூடிய டேஸ்ட கொடுக்கறதும் வந்து பகவான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 14வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. अहम वैश्वानरो भूत्वा प्राणिनां देहम् आश्रितः प्राणापान समायुक्तः பசாம் ஜன்னம் சதுர்விதம். எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஈரண நெருப்பாக இருக்கும் நான் உச்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை கொடுப்பதும் வந்து பாத்தீங்கன்னா பகவான். அந்த ஜீரணம் நடக்கணும். கண்டிப்பா நமக்கு வந்து அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருந்தாதான் அந்த ஜீரணம் நடக்கும். அது மட்டும் அல்லாமல் இந்த உட்சுவாச காற்று, வெளி சுவாச காற்று, அது நம்ம பேசல் மெட்டபாலிக் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய செயல் அப்படின்றத பாக்குறோம். 4 விதமான உணவு. என்ன அது 4 விதம்? மென்று சாப்பிடக்கூடியது, விழுங்கக்கூடியது, பருகக்கூடியது, தண்ணி குடிக்கிறது, சப்பி சாப்பிடக்கூடியது. சோ அந்த 4 விதமான உணவை செரிக்க செய்யக்கூடியதும் வந்து பகவான். இது 5000 வருடங்களுக்கு முன்பு கூறப்பட்டது. ஆனா இப்பவும் நம்மளுடைய வாழ்வியல் இதுக்கு இதை நம்ம வந்து அப்ளிகபிள் பண்றோம் இல்லையா? 15வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிர்ஞானம் அபோகணம் ச வேதைஸ்த சர்வைர் அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத வித் ஏவ சாகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே
கிருஷ்ணா. நான் எல்லோருடைய இதயத்திலையும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. ஞாபக சக்தி, அறிவு, மறதி எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வருகின்றது. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் தான் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. பகவான் அவரை பற்றி முழுமையாக அங்க சொல்லியிருக்காரு. அதனால இது புருஷோத்தம யோகம்னு பாக்குறோம். சோ வேதாந்தத்தை தொகுத்தவர், வேதங்களை அறிபவர். வேதங்கள் நித்தியமாக இருக்கு, ஆனா அதை வகைப்படுத்தி கொடுத்தது வியாசதேவர். அவர் வியாசதேவர் அவதாரம் பண்ணி இலக்கிய அவதாரம் செய்து அதை நமக்காக எளிமையாக எடுத்து கொடுத்தார் அப்படின்னு பாக்குறோம். அந்த வேதங்களை வேதத்துக்கும் வேதாந்தத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னாக்கா, 4 வேதங்கள் உருவாக்கப்பட்டாச்சு. ஆனா அதை பத்தின புரிதல் இல்லாதனால அதோடைய சாரம் வேதாந்தம். நம்ம பாக்குறோம் இல்லையா, கோனார் தமிழ் உரைன்லாம் நம்ம வச்சிருப்போம். சோ அந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கூடிய எசன்ஸ் தான் வேதாந்தம். சோ அனைத்தையும் அந்த வேதங்களின் மூலமாக யார் அறிந்து கொள்கின்றோம்? பகவானை தான் அறிந்து கொள்கின்றோம்ன்றத பாக்குறோம். 16, 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. त्वाविमौ पुरुषौ लोके शरश्चाक्षर एव च शर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते हरे कृष्णा माताजी. उत्तमपुरुषस्त्वन्यः परम् परमात्मे विधिकृतः यो लोकत्रयम् आविश्य प्रवर्तयव्यय ईश्वरः. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இப்ப அடுத்து எல்லாத்துலயும் நம்ம பாக்குறோம், அந்த கிளாசிபிகேஷன் பகவான் கொடுத்துட்டே வர்றாரு. இங்க என்ன சொல்றார்? தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் இருக்கு. அவர் ஏற்கனவே அவருடைய சக்தியை பத்தி சொல்லியிருக்கார். அந்த பௌதிகமான ஜட உலக இயற்கை அவருடைய பகிரங்க சக்தியின் மூலமாக தாழ்ந்த சக்தின்னு சொன்னார். இன்னொன்னு ஆன்மீக உலகம், அது உயர்ந்த சக்தி, அந்தரங்க சக்தியால உருவாக்கப்பட்டதுன்னு. இங்க 2 விதமான ஜீவாத்மாக்கள். இந்த ஜட உலகில் இருக்கு இல்லையா, அந்த ஜட உலகம் பௌதிக லோகம், துக்காலயம், அசாஸ்வத்தம். அதனால இது நிலையற்ற ஒன்று. இதுல இருக்கவங்க தவறக்கூடியவர்கள். அதாவது நம்ம பக்தி பண்ணணும்னு நினைக்கிறோம், ஆனா அதுல பிறழாம போறது ரொம்ப கடினமாக இருக்கு. ஏன்னா அதுதான் இந்த பௌதிகத்தோட சுபாவம். ஆனா ஆன்மீக லோகத்துல இருக்கவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் தவறாதவர்கள். அதை மீறி அப்ப நமக்கு ஒரு டவுட் வரும், அப்புறம் எப்படி ஜெய விஜய இந்த மாதிரி 4 சகோதரர்களை, சனத்குமாரர்களை உள்ள விடல, அதுக்கப்புறம் பெரிய இதெல்லாம் பகவானுடைய இச்சைக்கு உட்பட்டது. சோ ஆன்மீக லோகத்துல இருக்கிறவங்க என்றுமே தவறாதவர்கள். பகவானே நான் தன்னுடைய பரம இலக்குன்ட்டு அவருக்கு மட்டுமே நித்திய சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இந்த பௌதிக லோகத்துல இருக்க நமக்கு பலவேறுபட்ட ஆளுமையில நம்ம மாட்டிட்டு இருக்கோம் இல்லையா. நம்ம யாரு, பகவானுக்கு என்ன, நமக்கும் இருக்கிற உறவு என்ன, அந்த ஞானமே இல்லாம நாம சில சமயம் பக்தியில இருப்போம், திருப்பி தவறுவோம், வேற விஷயங்கள்ல போவோம். சோ நம்ம தவறக்கூடியவர்கள். ஆனா ஆன்மீக லோகத்துல இருக்கவங்க தவறாதவர்கள், நித்தியமான பக்தர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷராக பரமாத்மாவாக நான் இருக்கின்றேன். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார். அததான் நம்ம பார்த்தோம். கிருஷ்ணரே புருஷ அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணு. சோ கர்ப்போதகசாய் விஷ்ணு இந்த பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார். சிரோதகசாய் விஷ்ணு மீண்டும் திரிந்து என்ன பண்றாரு, எல்லா உயிருள்ள உயிரற்ற அனைத்து ஜீவாத்மாக்களும் இருக்கார் அப்படின்றத பார்க்கிறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. லக்ஷ்மாச்சரம் அதிதோஹம் அக்ஷராதபிச்சோத்தமஹ அதோஸ்மி லோக்ய வேதே ச பிரதித புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருக்கின்றேன். இந்த ஆன்மீகிகள் மற்றும் கர்மேதிகள், அதாவது இந்த கர்மத்தையே நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த 2 பேருக்கும் மேற்பட்டு பகவான் ரொம்ப திவ்யமாக இருக்கார். அவரே உத்தமமானவர். ஏன்னா அவர்தான் தோற்றுவித்தார் அந்த ஆன்மீக லோகம், பௌதிக லோகம், அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர். சோ உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன், அந்த நித்தியமான உன்னதமானவனாக நான் கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றத சொல்றார்.
நம்ம தினமும் பகவத்கீதையோட கீதா மகாத்மியம் பத்ம புராணத்திலிருந்து வாசிக்கிறோம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு எடுத்து கூறியது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாம் ஏவம் அசம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரத. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பரம புருஷன்னு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கின்றானோ, அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆகின்றான், எல்லாத்தையும் தெரிந்து கொண்டவன். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். சோ பகவான் தான் அனைத்தின் மூலம்ன்றத ஞானம் இருக்கும்போது நம்ம முழுமையாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு பகவானுக்கு சேவை செய்கின்றோம்ன்றத பாக்குறோம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 20. ஹரே கிருஷ்ண. இதி ஹுத்யதமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மஜானக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருத கிருதஸ்ய பாரத. வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோக நாம பஞ்சதசோத்யாயக. ஹரே கிருஷ்ணா. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானுடைய இந்த விஷயம் ரொம்ப மிக மிக ரகசியமானது. நம்ம இதுக்கு முந்தி பார்த்தோம், ரகசியமான ஞானத்தை உனக்கு கொடுக்குறேன், மிக ரகசியமான ஞானத்தை கொடுக்குறேன். இப்ப மிக மிக ரகசியமான ஞானம் என்ன? அது பகவான் புருஷோத்தமரை பத்தி அவரே வெளிப்படுத்தினது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனுடைய முயற்சிகள் பக்குவத்தை அளிக்கும். என்ன அது முயற்சி, என்ன அது புரிஞ்சுக்கிறது? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பரம புருஷர் என்பதை எந்த ஐயப்பாடின்றி அனைத்தையும் அறிந்தவன் ஆகின்றான். அவன் தனது பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். அவரை பற்றின ஞானம் இருக்கிறதுனால நாம அதுல முழுமையாக ஈடுபடுகின்றோம் அப்படின்றத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி, ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்தே ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ நமோ अनंत कोटि वैष्णव वृंद की जय. नमाचार्य श्रील हरिदास जगत गुरु